வணக்கம். இன்னைக்கு நம்ம சளி இருமல் இதனால் வர காய்ச்சலுக்கு நம்ம கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கஷாயத்துக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்த இலைகளையே பயன்படுத்துறதுனால உங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கும். இந்த கஷாயத்துக்கு மஞ்சளும் மிளகு இஞ்சி இது மூணும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறதுனால இந்த இலைங்களோட இந்த மஞ்சள் இஞ்சி மிளகு இதோட சத்துக்களும் நிறைஞ்சி இந்த கஷாயம் நம்மளுக்கு சளி இருமல் இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு காய்ச்சலையும் உடனே குணப்படுத்திடும். வாங்க இந்த கஷாயம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். துளசி ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2 முறை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. ஓமவல்லி இலை ஒரு 7 இலை எடுத்துக்கோங்க. வெத்தலை சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. நிலவேம்பு இங்கே பாருங்கள், இதுதான் நிலவேம்பு. இது ஒரு 4 இலை இருந்தால் போதும். ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப கசப்பாயிடும். அதனால் 4 இலை இதுக்கு போதுமானது. மிளகு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். விரலி மஞ்சள் 1 இன்ச்சு எடுத்திருக்கேன். இஞ்சி 1 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த இலைகளெல்லாம் நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் இஞ்சி மிளகு இதெல்லாம் இடிக்கிற கல்லில் நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இப்போது துளசியை சேர்த்துடலாம். வெத்தலையை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க சின்னதாக. அடுத்தது ஓமவல்லி இலையும் பிச்சு போட்டுக்கலாம். அடுத்தது 4 நிலவேம்பு எடுத்திருக்கேன், அதையும் பிச்சு சேர்த்துக்கோங்க. இஞ்சி மஞ்சள் மிளகு எல்லாம் தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போது 3 டம்ளர் தண்ணி சேர்த்துடுறேன். நல்லா கொதிக்க வச்சு பாதி ஆற வரலையும் கொதிக்க வச்சுருங்க. இப்போது ஸ்டவ்வில் வச்சாச்சு, நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கனால ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த கஷாயம். உடனே உங்களுக்கு சளியெல்லாம் நின்றும். பாருங்கள், எல்லா இலையும் நல்லா வெந்துடுச்சு, நல்ல ஃப்ளேவராக இருக்குது. துளசி ஓமவல்லி அதோட மிளகு மஞ்சள் இஞ்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது நல்ல ஃப்ளேவராக இருக்குது. இப்போது ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வடிகட்டிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வடிகட்டிடுறேன். பாருங்கள், கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நான் டம்ளருக்கு மாற்றிட்டேன். இந்த கஷாயம் எங்கள் வீட்டில் எப்போ யாருக்கு சளி இருமல் வந்தாலும் சரி, இல்லை காய்ச்சல் வந்தாலும் உடனே இந்த கஷாயத்தை போட்டு ஒரு வேளை குடித்தாலே உடனே குணமாயிடும். நீங்களும் இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு 100 ml ஒருத்தர் குடித்தா போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் தேன் கலந்து குடிங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே குடித்தாதான் இதோட எஃபெக்ட்டு நல்லாவே தெரியும். காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு நல்ல உடனடி நிவாரணம் கிடைச்சிரும். நீங்களும் இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கலையில் சந்திப்போம்.